ஹாய் விஜய் ஃபேமிலி, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு another one சேலஞ்ச் வீடியோ. எஸ் கைஸ், நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து ஒரு சேலஞ்ச் சொல்லிட்டே இருந்தீங்க. என்ன சேலஞ்சு காயத்ரி? மூக்குப்பிடி மூக்கில் போட்டு தும்பணும். அது இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதை சொல்லு. ஸ்னீச்சா என்னமோ, எனக்கு அது இங்கிலீஷில் தெரியாது. எனக்கே வாயில் வரமாட்டேங்குது. ஸ்னீச்சிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படின்னா வந்துட்டு தும்மல் வர சேலஞ்சு. ஸோ அதுக்காக நேற்று நைட்டு கூட காயத்ரி வந்து மிளகாயெல்லாம் மூக்கில் விட்டு பார்த்தா தும்மல் வருதான்ட்டு, அப்புறம் பெப்பர்லாம் எடுத்து லைட்டாக மூக்கில் வச்சு பார்த்தா வரல. சரி, அதுக்கான மெட்டீரியல் ஒன்று இருக்குது. அதுதான் தும்மல் வரதுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மூக்குப்பொடியை கொட்டுது. மூக்குப்பொடி தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த மூக்குப்பொடியை வந்து மூக்கில் வச்சா தும்மல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஆசைக்காக நாங்கள் வந்து இது ட்ரை பண்ணுறோம். குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. மேபி இது எஃபெக்ட் ஆனு தெரியல. இதில் டொபாக்கோ கண்டென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நாங்கள் இது யூஸ் பண்ணதே கிடையாது. நீங்கள் கேட்டீங்கன்னால தான் இது என்ன சேலஞ்சுன்னு தெரியல. நிறைய பேர் நிறைய வீடியோவில் இந்த சேலஞ்ச் பண்ணுங்கள், இந்த சேலஞ்ச் பண்ணுங்கள், ஸ்னீச்சிங் சேலஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. இவன் மூக்கு ஒரு வேளை தும்முல கரண்ட் விழுந்துருமா என்ன? சரி, ஓகே, ஆரம்பிக்கலாமா? ஓகே கைஸ், ஆரம்பிக்கலாம். முதல்ல காயத்ரி நீ. இல்லை நீ. முதல்ல நீ. இல்லை நீ. நீதான். இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு. சரி, ஓகே. இது என்ன மண்புழு உரம் மாதிரி இருக்கு? நல்லா உள்ள வைக்கணும் மூக்குக்குள்ள. நீ வையப்போ. இங்க மூக்குப்பொடியா என்னது? நம்ம தெரியாம இது வாங்கிட்டு வந்துட்டோமா? இப்படி தேய்ச்சிக்கணும். எரியுது மூக்கு. இது மூக்குப்பொடி இல்லை. ஏய், இதாண்டி அங்கே தும்புறாங்க. இதுதாண்டி. ஏண்டா லேசா தொண்டை கரகரங்குத, சரக்கு பழசா? பெசங்கள் அந்த சரையை குடிச்சா அப்படித்தானே இருக்கும். உனக்கு சும்மா தூசி போனாலே உனக்கு தும்பல் வரும். ஐயோ, எனக்கு ஏற்கனவே வந்து டஸ்ட் அலர்ஜி. மூக்கில் தூசி போடாவே சொல்ல தும்பல் வரும். வச்ச உடனே இது மூக்குப்படியே இல்லை, எரியுது. என்னையா சேலஞ்ச் இது? ஏன் எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது? இவளுக்கு அந்த சம்பவம் நடக்கணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு நடக்குது. வரவே மாட்டேங்குதே. நீ வை, உள்ள இழுத்து வை, உள்ள வை. வச்சோன்னே எனக்கு ஏதோ சுல்லுன்ட்டு ஏழாம் மாதிரி பிறக்கிற மாதிரி உள்ள உடனே உச்சி மண்டை ஏறிச்சு. நல்லா இது. வா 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 வா. இரு மூக்கு ஃபுல்லா அடைச்சிக்கிச்சு. இரு, மூச்சே ஓட முடிய மாட்டேங்குது. இப்படி பண்ணு. அப்படியா? ஃபெயிலியரான கேஸ் அட்டங்குது. சரி, எனக்கு இன்னொன்று டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். லிட்டில் பிட் இவ்வளோதான் எடுக்கிறேன், கொஞ்சோண்டு. நீ எரியுது பாயே, நீனடி இப்படியே நிற்கிற? நார்மலாக டஸ்ட் போன மாதிரி இருந்திருக்கு, அதனால தான் அது தும்பல் வந்திருக்கு. தவிர இது மூக்குப்பொடியானே தெரியல. எங்கே டஸ்ட்டு போச்சு? வாயிலையா? வாயில் விட்டுருவேன். பாருங்க எவ்வளோ எடுத்துருக்கேன்.
தொண்டையெல்லாம் எழுது போல. லாஸ்ட்டாக ஒரு டைம் ட்ரை பண்ணுறேன் மூக்குடு. எனக்கு வரலை. எவ்வளோ போட்டும்? ஏய் சளி வந்துட்டு போடு. குடிய மூக்குல வை டிடோ டைப்பு. இது ஆல்ரெடி உள்ள இருக்கதால எடுத்துடுறேன். அட்ட பக்கம் பட்டு. கருமோ மூக்கு இருக்கிற சளிதான் வருது. இது ஒரு சேலஞ்சு வேற பட சொல்றீங்களப்பா. நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும். இது முதல்ல மூக்கு தண்ணி தான் வருது. மூக்கு அந்த தான் வரும் முதல்ல. உனக்கு மூக்குல இதில் உள்ள இருக்கு. எடுத்து நல்லா பாரு. இந்த சைடு இருக்குதா, இந்த தண்டு சைடு அங்கே ஒட்ட வை. பாட்டமா வை. நீ சும்மா எடுத்தாலே இப்படி இழுத்துக்கு போல உள்ள வர போயிடுச்சு. அப்புறம் எப்படி கண்ணில் தண்ணி வருது? கண்ணில் தண்ணி வரும். கண்ணில் தண்ணி தான் வரும். மூத்திரமா வரும். கண்ணே போட்டுருவேன். வை நல்லா. எனக்கு வர்ற மாதிரி கண்ணு வர மாட்டேங்குது. அந்த சைடில் பண்ணும். இது வந்து கடவுளே இவ்வளோ வர வச்சு. ஏன் இதை ஸ்ப்ரே பிடிக்குன்னு பண்ற? கலை மகளே கலங்காதே, கவலை இண்டு வருந்தாதே. வரல அவ்வளோதான் போதும் மாதிரி உனக்கு. நான் இன்னொரு டைம் ட்ரை பண்ணிட்டா. காதுதான் பொய்யுங்குது தவிர எனக்குலாம் இப்படி வச்ச உடனே மூக்குல போய் ஒரு மாதிரி ஆகுது. உனக்கு டிஸ்டாலஜி இருக்குல்ல. எப்படி கொட்டாயோ வந்து போதும். மூக்குக்குள்ள போட்ட எல்லா மசாலாவும் கெட்டி கெட்டியா நிறைய வருது. ஆனா எனக்கு தும்பல் மட்டும் வர மாட்டேங்குது. யாருக்கு எது பிடிக்குமோ அது அவ்வளோ சீக்கிரமா கிடைக்காது. ஏன்னா எனக்கு தும்புறது ரொம்ப பிடிக்கும். உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா? பாருங்க, எனக்கு மசாலா வந்துட்டு தான் இருக்கு மூக்குல இருந்து. மூக்கு பேரு மசாலா ஃபேக்ட்ரி. போடி முட்டுக்கு சுமுக்கி. தயவு செஞ்சு இந்த மாதிரி சார்ஜெலாம் கேட்காதீங்கப்பா. நான் பாவம் இவ்வளோ கொடுவு பண்ணலாம்டா வந்தேன். பிறருக்கு தீங்கு நினைத்தால் அது மூக்குல ஒய்யன்னு வண்டி எடுக்கு. சரி வீடியோ பிடிச்சிக்கோ. மூக்குல விட்டு நோண்டா பாரு. துவச்சு கூட கட்சிப்ப எடுக்கணும்ல. சபா இப்பவே கண்ணை கட்டுது. சி கரும்புச்சுலப்ப மூக்கு நோண்டி. திருப்பி என் பக்கத்தில் நிற்கிற போ மூக்கு நோண்டி. நீ போ. சரி ஓகே கைஸ், இந்த தும்மல் சேலஞ்ச் வந்து பிடிச்சதா லைக் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி டேஞ்சரஸான சேலஞ்ச் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணல காயத்ரி இந்த மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிக்க சொல்லி அது செய்வா. சரியா? ஐயோயோ தொண்டையிலே இறங்குது இப்படி. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வெளிப்படுவது இட்ஸ்மevj. பாய். மூக்குல ஒய்யன்னு வருடா.